நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஆள்காட்டி பறவை வந்து நம்ம வயலில் வந்து முட்டை விட்டுருக்குங்க. அதோட வீடியோ தாங்க இது. இதுதான் ஆள்காட்டி பறவையோட முட்டை. இது நம்ம வயலுக்குள்ளே இறங்கினோடனே வந்து நம்ம முட்டை எதை செய்ய போகிறோன்ட்டு ரொம்ப பயங்கரமாக சவுண்டு போடுது. அதனால தாங்க இது வந்து ஆள்காட்டி பறவை வாங்குகிறோம். அதாவது நம்ம ஆள் நடமாட்டமோ இல்லை மற்ற விலங்குகளை பார்த்தாலும் வந்து பயங்கரமாக சவுண்டு போடும். அதனால தான் இந்த பறவை வந்து ஆள்காட்டி பறவைங்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் ஆள்காட்டி பறவைன்னு சொல்லுவாங்க, மற்ற ஏரியாவில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில எனக்கு. இந்த பறவை பாருங்கள், இது நெல் வயலில் வந்து தண்ணியில் வந்து முட்டை படாமல் மண்ணை வந்து அணைச்சி அது மேலே வந்து முட்டை விட்டுருக்குங்க. இதுதாங்க அந்த ஆள்காட்டி பறவை. வீடியோ எடுக்க முடியல, பறவை வந்து சுற்றிக்கிட்டே இருக்கனால அதை எடுக்க முடியல. இதுதான் அந்த பறவை.